ஒரு காட்டில் அழகான புறா ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த புறாவுக்கு உதவும் குணம் அதிகமாகவே இருந்தது. ஒரு நாள் புயல், காற்று மற்றும் மழை பெய்தது. அதில் ஒரு சிறிய பறவை இருந்த மரக்கிளை உடைந்து விழுந்ததில் அந்த பறவை மரத்தில் சிக்கிக் கொண்டது. உடனே அந்த புறா சென்று அந்த பறவைக்கு உதவியது. சில நாட்கள் கழித்து ஒரு நாள் புறா இரை தேடி சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அது வேடன் விரித்திருந்த வலையில் மாட்டியது. புறா வலையில் மாட்டிக்கொண்டதை கவனித்த சிறிய பறவை உடனே தன் நண்பர்களை அழைத்து வந்து வலையினை கொத்தி கிழித்தன. அந்த புறாவும் வலையிலிருந்து விடுபட்டது. பின்னர் அனைத்து பறவைகளுடனும் சேர்ந்து புறாவும் வானில் பறந்தது. நல்லது செய்தால் நல்லதே திரும்ப வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.